ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப காஸ்ட்லியஸான ஒரு பேர்டு. என்ன பேர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். அந்த பேர்டை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்ரிக்காவில் வந்துட்டு காங்கோ பேரட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா கிரே பேரட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃப்ரீயாக ஒரு பெரிய கேஜில் விட்டு வளர்த்துனீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஒரு 23 இயர்ஸ் வரைக்கும் வளரும். இதோட நேட்டிவ் கிங்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனிமாலியா. இந்த பேரட்டை யாரெல்லாம் வளர்த்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப தனிமையில் இருப்பாங்க பார்த்தீங்களா, யாருமே அவங்க கூட இருக்க மாட்டாங்க, பேசுகிறதுக்கு எதுக்குமே அவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு துணைக்கு ஒரு ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸுக்கு வந்து ஒரு ஆள் வேணும், ஒரு கூட ஒரு பர்சன் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேரட்டை வளர்த்தலாம். உங்களுக்கான பேரட் தான் வந்து இது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப நல்லா மிமிக் பண்ணும். அப்புறம் வந்துட்டு 1.5 இயர்ஸ் இல்லைன்னா 2 இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஒரு 5 வயசு குழந்தையோட அறிவு வந்து இதுக்கு இருக்கும். ஒரு 5 வயசு குழந்தை என்னென்னலாம் செய்யுதோ அதை வந்து இது செய்யும். அப்புறம் வந்துட்டு இது பார்க்குறக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால்லேருந்து எல்லாமே வந்து கிரேவாக இருக்கும். வாலில் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும். பீக் வந்துட்டு டார்க் பிளாக்கில் இருக்கும். கண்ணுக்கு பக்கத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒரு அமெரிக்கன் சயின்டிஸ்ட் வந்துட்டு அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கிரே பேரட்டை வந்துட்டு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கையில் அவருக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கு இதனால் வந்து 100 வேர்ட்ஸுக்கு மேலே கற்றுக்க முடியும். 100 வேர்ட்ஸுக்கு மேலே இல்லைன்னா 100 வேர்ட்ஸுக்குள்ளே, ஆனால் கிட்டத்தட்ட 100 வேர்ட்ஸ் கிட்ட கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதே அவருக்கு அன்னைக்கு தான் வந்து கண்டுபிடிச்சி இந்த மக்களுக்கு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்துட்டு இது வந்து தமிழ் பேசுமா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் வந்துட்டு இங்கிலீஷ் வந்து சூப்பராக பேசும். அந்த ஷார்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். பேசும் அப்படின்னா இப்படி பேசும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீ கழுத பையல செத்த பையல நாரப்பையில செத்த பையல செத்த பையல செத்த பையல நாரப்பையில செத்த பையல செத்த பையல நாரப்பைய உனக்கு தொங்குதோ செத்த பையல நாரப்பையில வெக்கங்கட்ட பையல. அந்த கிரே பேரட்ஸ் வந்து எப்படி பேசும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பேசும். இந்த பேர்ட் கூட நீங்கள் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது போக வந்து ட்ரெயின் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு இந்த பேர்டு வந்து உங்கள்கிட்ட இந்த அளவுக்கு ஸ்பீச்ஃபுல்லாக ப்ளேஃபுல்லாக உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும். அலோன்லேயே இருக்கவங்களுக்கு இந்த பேர்டு ஒரு பெஸ்ட் பேர்டு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ண கிளிக் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.